ஹலோ மக்களே, வெல்கம் பேக் டு கூலாகர் விஷா சேனல். ஸோ இன்னைக்கு நம்ம இதுங்க ஏதோ கால் வருது. கிரானியா யோ கிளவியா எனக்கு கால் வந்து ஒரு வேளை நம்ம இல்லையே அந்த ஹெலிகாப்டர் எஸ்கேப் தான் சொல்ல வரேன். அது பண்ணி ஒரு மாதம் ஆகுது. அப்புறம் ஏன் கிளவி கால் பண்ணுது? சரி என்னன்னு சொல்லிட்டு கேட்போம். ஹலோ, என்ன கிளவி இப்போ ஏன் கத்துற? என்ன விஷயம் சொல்லு. டேய், நீ முன்னாடியே எங்க வீட்டுக்கு வந்து தர்மாடி வாங்கிட்டு போனதானே? அதெல்லாம் எதுக்கு இப்போ ஞாபகப்படுத்தின கிளவி? சரி என்ன விஷயம் சொல்கிறியா இல்லை நான் கட் பண்ணுவேன்? எனக்கு போர் அடிக்குது. சொல்றேன்டா. நீ நானும் கிராண்ட்பாவும் இல்லாதப்போ நைஸா எங்களுக்கு பயந்து எஸ்கேப் போயிட்டு ஹெலிகாப்டர்ல. இப்போ நான் உனக்கு ஒரு டாஸ்க் தரேன். டாஸ்கா? என்ன டாஸ்க் கிளவி? நீ மறுபடியும் எங்க வீட்டுக்கு வரணும். இந்த தடவை நாங்களாம் எங்கேயோ போக மாட்டோம், வீட்லயே தான் இருப்போம். நானும் கிராண்ட்பாவும் வீட்டில் தான் இருப்போம், ஸ்லண்ட்ரினாவும் வீட்டில் தான் இருக்கும். நீ வந்து கிராண்ட்பா கையில் ஷாட்கனை வாங்கி எங்கள் 2 பேரையும் போட்டு தள்ளிட்டு தான் வீட்டை விட்டு போனோம். அப்படியா? நான் ஈவில் நிறையா போட்டு தள்ளினவன் இன்னும் போட்டு தள்ள முடியாதா கிளவி? இரு வரேன். நான் ஈவில் கதெல்லாம் கேட்கல. வருவியா மாட்டியா? பயமா இல்லையா? எது எனக்கு பயமா? அப்போ வாடா. கிளவி இரு, சேனலுக்கு இன்ட்ரோ போட்டு வந்து உன் மண்டையில் ஷாட்கனை வச்சு அடி போடுறேன். மக்களே பார்த்தீங்களா அந்த கிளவிக்கு எவ்வளோ திமிருன்னு? வரேங்க எதிரடி உன் சாவுக்கு நீயே. அதாவது தான் திடீர்னு வரலடா, டேய் போங்கடா. சரி, ஸோ இப்போ வந்து கிளவியை போட்டு தள்ளுறது தான் நம்மளுடைய முதல் டாஸ்கே. கிளவி நம்மளை போட்டு தள்ளிச்சுன்னா நம்ம வந்து வேஸ்ட் ஆகிடுவோம். சரி, ஸோ ஃபஸ்ட்டு எல்லா வேலையும் ஒழுங்காக முடிக்கணும். ஃபஸ்ட்டு கீழே போய்ட்டு அந்த ரோபோட்டை சவுண்டு கொடுக்க வச்சிடலாம் கைஸ். சவுண்டு கொடுக்க வச்சுட்டு அந்த லாக்கரில் போய் ஒழிஞ்சிக்கலாம், அவ்வளோதான். அப்புறமா கிராண்ட்பா வரும்போது ரோபோட்டை பார்க்க நம்ம ஓடி போயிடலாம். யாருமே இல்லை. முட்டைக்கண்ணா பாடுறா, அண்ணன் சத்தம் கொடுறா. ஓகே, சத்தம் கொடுத்துட்டான். வருவாங்க 2 பேரும். ஸோ நம்ம கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்துருப்போம். ஸோ கைஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். அண்ட் தென் நம்ம சேனல் உடைய இன்ட்ரோவோ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஸோ அந்த கிளவி வேறு போயிட்டியா கிளவி? ஆஹா, மொட்டை மண்டை போகுது. சொட்டை மண்டையும் பின்னாடியே போகுமே. சொட்டையும் போகுது. 2 பேருமே போய் என்னான்னு பார்த்துட்டேங்க. இதுதான் நம்மளுக்கு டைமு. ஓடி போடா மேலே போயிட்டு அவங்க 2 பேர் கண்ணில் மட்டும் மாட்டவே கூடாது கைஸ். உள்ளெல்லாம் பார்த்துருக்கான் பாரேன். சரி வந்துட்டேன். ஸோ எல்லா இடத்துலையும் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மேட்சஸ் இங்கே ஆமோ இருக்குது. அதெல்லாம் அவங்ககிட்ட இருக்குது. கன்று வாங்கணும். ஓகே, இப்போ ஏன் நான் திரும்பி பார்த்தேன்னா ஏதோ அவங்க வரமா. போடி ஸ்லண்ட்ரினா. எனக்கு ஒன்றுமே புரியல. ஸ்லண்ட்ரினா வந்து என்னை சாவடிச்சிச்சா? இன்னும் அந்த லூசி என்னை சாவடிச்சிட்டாயா? போயிடலாம். ஓகே, பார்த்தீங்களா மொட்டை கையில் வந்து இது இருக்குது. கன்னு ஷார்ட் கன்னு. யாராவது ஸ்லண்ட்ரினா வந்தால் பின்னாடி பார்க்கணும். முன்னாடியே போய் பார்த்துன்னு போனால் முட்டிப்போம். இருங்க, வெப்பனுக்கு அதிகமாக கிடைக்கிற இடம்னு சொல்லிட்டு நான் ஒன்று சொல்லுவோம் பார்த்தீங்களா? அங்கே போய் ட்ரை பண்ணுவோம். இருக்கா இல்லையா மட்டும் பார்ப்போம். இதில் என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. போடா உள்ள. இதை ஃபுல்லாக நம்ம வந்து தேடணும். நான் ஒன்றுத்தையும் காணோம். அந்த கிளவி பின்னாடி வந்து ஐசியூ இப்படி போட்டு தள்ளுருவானுங்க. இந்த இடத்துல கட்டை இருக்குது. இதை வச்சு போட்டு தள்ள முடியும்.
அதாவது போட்டு தள்ள முடியாது. வெப்பன் கீ. ஓகே, இப்போ வந்து வெப்பன் கீ நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ போய் நம்ம செத்தோன்னு வச்சுக்கோங்களேன். இதா வரேன். டேய் வரேன் இதா. கழுவி சவுண்டு கேட்டு வந்துடக்கூடாது கடவுளே. திக்குனே இருக்கே. சரி ஓகே, யாருமே இல்லை அந்த நம்பிக்கையில் தான் போகிறேன். ஸ்லிங் ஷாட் எடுத்தாச்சு. போய் வெளியே போய் கல் பொறக்க வேண்டியது தான். பார்த்துட்டா யோ அது வேறு ஓப்பன் பண்ணணும், எனக்கு தெரியாதுயா. யோ வேணாம் நம்மளுக்கு ஏன் வீணா வம்பு. உட்கார்றா. அந்த கிராணியால் குனிய முடியாது கிளவி, அதனால் நம்ம இங்கேயே உட்காந்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டாலாம் பார்த்துப்போம். பார்க்கல போலையே. சரி ஏதோ ஒன்று. ஏன்னா டே திறந்து தான் சாடா, ஏன்டா என்ன இப்படி பண்ணுறீங்க? பயமுத்துறானுங்க போகிறேன். ஆனால் நான் திறக்கல. இங்கே ஒரு கல் இருக்குது, பொறுக்கு. 3 கல்லையும் நம்ம பொறுக்கிட்டு அந்த கிராணி இருந்துச்சுன்னா போய் அடிச்சிடலாம். 2 கல் வேணும். ஆனால் 3 கல் எடுக்கிறோனோ இல்லையோ 2 கல் வேணும். ஏன் கிட்டேச்சு? அங்கே மொட்டை இருக்கான். நம்ம அப்படியே பொறுமையாக போய் என்ன கல் ஒன்று கொடுங்கடா. என்னடா அங்கே வச்சுருக்கீங்களாடா? இரா மாமா வரேன். மாமா போடா நீயும். ஓகே போயிட்டான். இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஏய் நான் சாக மாட்டேன். போயிட்டு எங்கடா போனேன் மொட்டை? ஹெட்ஷாட் விழும் பறிக்கும் போட. 2 மினிட்ஸுக்கு தான் போயிருக்கான்ல. அந்த கிளையையும் நம்ம கூப்பிட்டு வச்சு வாடி நான் போட்டு தள்ளிட்டேன்ல. ஷார்ட் கனை வச்சு வேற போட்டு தள்ளணுமா அவங்க 2 பேரும்? நான் டாஸ்க் கொடுத்துருக்கு பாரு. மொட்டை பாய்டா. ஷார்ட் கன் எடுத்துன்னு நான் போயிட்டு இங்கே ஆமாம் இருக்குது. சும்மா வெளியே சுற்றின்னு போவாங்க. அவங்க 2 நிமிஷத்துக்கு கழிச்சு தான் வருவாங்க. பார்த்தீங்களா, நம்மளாம் கிராண்ட் பாக்கிட்ட ஷார்ட் கன்னே எடுத்துங்க. சிலிண்டரி நான் பைத்தியம். நான் காண்டில் இருக்கவங்க மேலே ஆல்ரெடி வெறுப்பேற்றி விட்டேன். என்னடா உள்ள? ஆமாம் சும்மா ஷூட் பண்ணி பார்ப்பான். எர்ரா ஆமாவ 1 2. சரி ஓகே. இப்போ வந்து கிளவனும் வந்திருப்பாங்க போல் வெளியே. எனக்கு போர் அடிக்குது. 2 நிமிஷம் ஆயிடுச்சு ப்ரோ. கிளவி எழிஞ்சிட்டானா அங்கே ட்ராப் வச்சுருப்பா. கிளவி ஏஞ்சிக்கல போலியே. வாங்கடா, எனக்கு செம்மையாக போர் அடிக்குது. வெளியவே சுற்றி நிற்போம். வந்தால் வரட்டும் அவங்க. பின்னாடியா பார்ப்போமா? வாங்கடா கிளவி, போர் அடிக்குது கிளவி எனக்கு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இருங்க கொஞ்சம் போயிட்டு நம்ம வந்து சவுண்டு கொடுப்போம். ஏன்டா அப்படி பயந்து சாவுறீங்க? நீ தான்டா கேட்டீங்க நான் உங்களை சாவடிக்கணும்னு. சவுண்டு கேட்கலையா கிளவி உனக்கு? அடே வீட்டுக்குள்ளே போகிறது கூட எனக்கு பயமாகுதுடா. போனால் வந்து கன்னை வாங்கி வச்சுப்பான் அந்த மொட்டை. அதனால் நான் ஏய்
அரே அரே ஏண்டா எனக்கு வீட்டுக்கு டைம் ஆயிடுச்சுடா. ஏன்டா கூப்பிட்டு என்னை இப்படி அசிங்கப்படுத்துறீங்க? இந்த ஸ்லிங் ஷாட்டை வச்சு போட்டு தள்ளிட்டல. வேணாம் நம்ம ஏன் வீட்டுலாம் தேவலாம் போயிட்டுருக்குறது? நம்மளுக்கே 1008 பிரச்சனை இருக்கீங்க. போயிட்டு கண்ணுக்கு வாங்கிட்டா இருங்க கைஸ். இங்கே ட்ராப் இருக்கான்னு மட்டும் பார்த்துப்போ. ஏண்டா 2 நிமிஷம்னா 2.5 மணி நேரமாடா இருப்பீங்க? இருங்க நான் சவுண்டு கேட்குது. சவுண்டு போட்டேன். இனிமேல் இங்கே வரும் கிளவி. வரா கிளவி போட்டு தள்ளுறேன் ஒன்று. போ நான் கிளவி. மாட்டேன். நான் உனக்கு என்னடா தப்பு பண்ண மாட்டேன். நான் உன்னையாடா முதல்ல சுட்டேன். கைஸ் நான் வெப்பன் கீழே எடுக்க மாட்டேன். ஸ்லிங் ஷாட் எடுத்து கிரானியும் போடுறேன் ஸ்லிங் ஷாட்டில். அதுக்கப்புறமா என்ன பண்ணுவேன்னா கன் எடுத்து 2 பேரை போடலாம் மாட்டேன். போயிட்டீங்களாடா மொட்டை சொட்டை? சீக்கிரமாக தான் போயங்களேண்டா. ஏன்டான்னு இப்படி கடுப்பேற்றுறீங்க? நம்மளுக்கு ஏன் பார்த்தா இல்லாமல் கற்று வந்துக்குன்னு லாஸ்ட் டேக்கு போயிட்டு அடி வாங்கிக்கணும். அசிங்கப்படுத்துவா அந்த கிளவி. நீங்கள் பொறுமையாக வாங்க, நானும் வெயிட் பண்ணுறேன். காத்திருந்து டேய் மொட்டை உனக்கு இருக்குதுடா. கஷ்டப்பட்டு ஷார்ட் கன் எடுத்து கிராணி வரலையா ப்ரோ? கிராணி நம்ம போட்டு தள்ளிட்டோம்ல 2 நிமிஷத்துக்கு வரமாட்டா போல். அப்படியா? எனக்கு பயமாக இருக்கே. திடீர்னு வந்துட்டானா நான் வெறுப்பியா நாயா நீங்கள்? சரி வரல, அது ரொம்ப நல்லதுக்குதா. ஸ்லிங் ஷாட் எடுத்து வெளியே போய் என்னாச்சும் கல் இருக்கான்னு பார்ப்போம். வந்து இங்கே ஒரே ஒரு கல் இருக்குது. எதுக்கும் நம்ம கிரானியை கூட போட்டு தரலாம். இன்னும் 2 நிமிஷம் அது வராமல் இருக்கிறது பெட்ரு. அது வராமல் இருக்கிறதுக்குள்ளே நான் போட்டு தள்ளிட்டு சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். இங்கே ஒரு கல் இருக்கான். அப்படியே எங்கன்னு தெரியாமல் அப்படியே கீழே போய் வந்துட போகிறேன். இங்கே இருக்குது. ஓகே, இந்த கிரானிக்கு காது கேட்கணும் நல்லா. அதனால் நான் எப்படி போட்டாலும் வருவான். அந்த சொட்டைக்கு எதுவுமே கேட்காது. மொட்டைக்கு இப்போ நான் என்ன பண்ணிட்டோம் நீங்களே சொல்லுங்களேன். இந்த மாதிரி தான் வெறியாக்குறானுங்க. நான் இதெல்லாம் கட் பண்ணிடுறேன். கரெக்டாக வரும்போது நான் போக மாட்டேன். சரி அப்படியே கிராண்ட் பாவம் பின்னாடி வருவான். வரட்டும். ஏன்னா நீ சாவலையா? சாவ மாட்டியா நீ? போ கல் தேர்றாடே வந்துடுவான்டா பின்னாடியே. கைஸ் கல்லை காணோம். இங்கே இருக்கு. இப்போ வாடாடி. ஏன்டா என்னை இப்படி கொடுமைப்படுத்துறீங்க? டேய் நான் என்னடா தப்பு செஞ்சேன்? சிலிண்டரே நான் உன்னை போட்டு சாவடிக்கணும் ஃபஸ்ட்டு டெடி பேரை எடுத்து. நான் அது பண்ணேனா? இல்லை அந்த கிழமை வேற அதே இடத்துல நின்றுட்டுருப்பானே. எங்கடா கிராணி? இப்போ இல்லை கைஸ். ஸோ அதனால் நம்மளுக்கு கவலை இல்லை. 2 மினிட்ஸ் கழிச்சு தான் கிராணி வரும். இப்போ அந்த கிழவன் தான் எனக்கு டவுட்டாக இருக்குது. கிழவனை போட்டு ஆமாவை ஏற்று 2 நிமிஷம் கழிச்சு போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்கணும். சரி மேலே போவோம். ஆடாதரா கிழவா, கீழே இறங்கி வாடா. ப்ரோ உள்ளே என்ன ப்ரோ பண்ணுறீங்க? இல்லை யாருமே இல்லை. வாடா. இன்னும் கீழே என்னடா பண்ணுற? நான் மெல்லமாக தான் வருவேன். வேறு ஏதோ இடத்துல போட்டேன்டா. போடா அவன் கண்ணு எடுத்துகிட்டு வரான்டா. கிராணி வேற போயிடுச்சு. எப்பா வேற எங்கேயோ சுட்டேன் கைஸ் நான்.
பயமாகவே இருக்கேடா. கல்ல போ. இந்த நேரத்தில் கல் வேற வர மாட்டேங்குதுடா. வாடா வாடா கிளவா. நீ கிளவா. வரான். நீ சுடுறதுக்குள்ளே நான் சுட்டுருவேன்டி. கண்ணை குடுறா இலவட்ட பயலே. டோ ஏய் ஸ்டாண்டிடா. இப்போ இவன் சாவான் பாருங்க மொட்டை. நியூ அவன் என்னமே எவ்ரிபடி வாண்ட்ஸ் டு பி அது பாட்டு எனக்கு தெரியாது. ஓகே, ஸோ டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கிரானியும் செத்துட்டா, கிராண்ட்பாவும் செத்துட்டான். ஸோ 2 பேருமே ஷார்ட் கன்னில் தான் அடி வாங்கினாங்க. என்ன டே தான் டிஃப்ரெண்ட்டு. சரி, ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். பாய்.